நியூ இயர் அன்னைக்கு நைட்டு பிளான் பண்ணுறோம், அவுட்டிங் போகிறோம். ஜி அவுட்டிங்கா? ரெசார்ட்டு புக் பண்ணுறோம், நைட்டு ஃபுல்லாக குடிக்கிறோம், ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறோம், நியூ இயரை என்ஜாய் பண்ணுறோம். பக்கா பிளானா? குடிக்கிறோம் குளிக்கிறோம் ஜி, குளிக்கிறோம் குடிக்கிறோம், எடுக்கிற போட்டோலாம் ஸ்டோரியில போடுறோம். ஜி ஃபோட்டோஸ்லாம் ஸ்டோரியில் போடாதீங்க ஜி. ஏன் ஜி, என்னாச்சு? குளிக்கும் போது எடுத்த ஃபோட்டோலாம் இருக்கும் ஜி, அதெல்லாமா போடுவீங்க? ஜி அதுல என்ன ஜி இருக்கு? ஜி அதில் நான் இருப்பேன் ஜி. ஜி நானும் தான் இருக்கேன், இவரும் தான் இருக்காரு, எல்லாரும் தான் இருக்கோம். அதனால என்ன ஜி இப்ப? ஜி உங்கள் ஃபோட்டோ போடுறீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ மட்டும் கிராப் பண்ணி போடணும், என் ஃபோட்டோலாம் போஸ்ட் பண்ணாதீங்க, சரியா? ஜி எல்லாரும் இருக்கிற மாதிரி போட்டோ போட்டாதான் என்ஜாய் பண்றேன்னு தெரியும். என்ன ஜி இவர் இப்படி பேசுறாரு? ஏதாச்சும் சொல்லுங்க ஜி இவர்கிட்ட. ஸ்டோரி போடக்கூடாது. போடக்கூடாதா? ஏன் போடக்கூடாது? நான் போடுவேன். ஜி அதில் நான் ஜெட்டியோட இருப்பேன் ஜி, அதை போடுவீங்களா? ஜி நீங்க ஜட்டியோட இருக்க போட்டோவை நான் போட மாட்டேன். வேணும்னா அந்த இடத்த பிளர் பண்ணி போட்டுக்கிறேன், போதுமா? ஜி நான் ஜெட்டியோட இருக்கிற போட்டோவே போட வேணான்றேன், நீங்க பிளர் பண்ணி போடுவீங்களா? சொன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? நியூடா இருக்கிற போட்டோவை எடிட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்றேன் ஸ்டோரி வேணான்னு. ஓகே ஜி, என் போனு என் போட்டோ என் உரிமை, நான் போடுவேன். ஜி நானும் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லுகிறேன், நீ மறுபடியும் ஸ்டோரி போடுவன்ற. ஒன்னு ரெண்டு அம்முக்குனா தான் ஜி சரியா வரும். என்ன ஜி பிளான் மட்டும் தானே போட்டிருக்கோம், அதுக்கு என்ன சரக்கு வாங்குறது, என்ன சைட் டிஷ் வாங்குறதுன்னு பிளான் பண்றது விட்டுட்டு இப்படி ஸ்டோரி போடுறேன், ஸ்டேட்டஸ் போடுறேன், மயிரை போடுறேன், மட்டையை போடுறேன், சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. மச்சான் இந்த ஆள் தான்டா ஸ்டோரி போடுறேன் ஸ்டேட்டஸ் போடுறேன் தேவையில்லாம வெறிய தின்னுறான். ஏய் நான் போட்டோ போடுவேன், என் விருப்பம். ஜி ஜி டேய், நியூ இயர் நைட்டு ரெசார்ட்டு, நைட்டு ஃபுல்லாக குடிக்கிறோம் குளிக்கிறோம். ஜி குளிக்கிறோம் குடிக்கிறோம். டேய் முடிவா நீ என்னதான்டா சொல்ற? குடிக்க வேணா வரேன், ஆனா குளிக்கலாம் என்ன வர முடியாது. டேய் போன வருஷம் பட்ட அசிங்கம் அவமானம்